யமுனை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக 45 ஆண்டுகளுக்கு பிறகு தாஜ்மஹாலுக்குள் தண்ணீர் புகுந்திருக்கிறது. இதனால் தொல்லியல் துறையினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். டெல்லி, உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களிலும் பெரும் மழை பெய்ததன் காரணமாக டெல்லிக்குள் ஓடும் யமுனை நதியில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வரலாற்றில் இல்லாத அளவுக்கு மிக அதிக அளவாக 208 மீட்டரை தாண்டி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் டெல்லியின் பல முக்கிய இடங்கள் தண்ணீரில் தத்தளித்து வருகின்றன. யமுனை நதிக்கரையோரம் வசித்த மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நீர்வரத்து அதிகம் காரணமாக யமுனை நதிக்கரையோரம் உள்ள உலக அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹாலும் பாதிக்கப்பட்டுள்ளது. 4 நாட்களுக்கு முன்னர் ஆற்றின் நீர்மட்டம் 495 அடியாக இருந்தது. தற்போது மேலும் 2 அடி உயர்ந்ததால் தாஜ்மஹாலுக்குள் தண்ணீர் புகுந்தது. எனினும் தாஜ்மஹாலுக்குள் உள்ள நினைவுச் சின்னம், கல்லறைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என தொல்லியல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கு முன்னர் 1978ஆம் ஆண்டு வெள்ளப்பெருக்கின் போது இதேபோல் தாஜ்மஹாலுக்குள் தண்ணீர் புகுந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.